ஹே ஹலோ கைஸ், வணக்கம் அண்ட் வெல்கம் பேக் டு மை சேனல். இது என்ன மாமா? ஸோ இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா எக் ஃப்ரைட் ரைஸ் எப்படி பண்ண போகிறோங்கிறதான் பார்க்க போகிறோம். ஸோ எக் ஃப்ரைட் ரைஸ் வந்து உங்களுக்கு ஒரு ரோட் சைட் ஷாப்பில் நீங்கள் எவ்வளோ விரும்பி சாப்பிடுவீங்களோ அதே மாதிரி டேஸ்ட்டோட நம்ம இன்னைக்கு வீட்டிலேயே செய்கிறது எப்படிங்கிறதான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த எக் ஃப்ரைட் ரைஸ் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேட்ச் டு மேட்ச் ஒரு 20 மினிட்ஸ் இருந்தாலே போதுங்க. உங்களோட வீட்டிலே உள்ள பொருள், அதாவது எப்போவுமே உங்கள் வீட்டில் அவைலபிளாக உள்ள பொருளை வச்சு நீங்கள் வந்து இந்த எக் ஃப்ரைட் ரைஸ் பண்ணலாம். வாங்க எப்படி இந்த எக் ஃப்ரைட் ரைஸ் பண்ணலாங்கிறத பார்க்கலாமா? பண்ணுறதுக்கு தேவையான பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ உங்களுக்கு வெங்காயம் எடுத்துக்கோங்க. வெங்காயம் நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா 4 இருந்து 5 பச்சை மிளகாய் நீல வாக்கில் கட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை, அப்புறம் 6 முட்டை. ஸோ இன்னைக்கு நான் வந்து 3 பேர்த்துக்கு நாங்கள் சமைக்கிறோம். ஸோ அதனால நான் 6 முட்டை எடுத்துருக்கேன். இப்போ ஒரு கடாயில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா அதில் கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கிடுங்க. இப்போ கூடவே நான் வந்து சோம்பும் ஆட் பண்ணுறேன். ஸோ சோம்பு வந்து நல்லா உங்களுக்கு ஒரு டேஸ்ட் கொடுக்குங்க. அதுக்குரிய வெட்டி வச்ச வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிறோம். வெங்காயம் நல்லா பொன்னிறம் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம வச்சிருந்த கறி மசால் பட்டை, அதாவது அந்த இலை எல்லாமே உங்களுக்கு பேக்கெட்டில் கிடைக்கும், அதையும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அதையும் நல்லா வதக்கிட்டு வச்சிருந்த முட்டை எல்லாம் உடச்சி ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு முட்டை நல்லா வேகிற வரைக்கும் நல்லா வதக்கிடுங்க. இப்போ அதில் நான் ஜீரா மசாலா ஆட் பண்ணுறேன். ஸோ ஜீரக பவுடர் அதை ஆட் பண்ணுறேன். ஸோ இதுவும் ஒரு ஃப்ளேவருக்காக தான் ஆட் பண்ணுறோம். அப்புறமா கரம் மசாலா கொஞ்சம் ஆட் பண்ணுறேன். ஸோ அந்த எக் ஸ்மெல் இல்லாமல் இருக்கிறதுக்காக நம்ம கரம் மசாலா ஆட் பண்ணுறோம். முட்டை நல்லா வெந்திருக்குதுங்க. ஸோ இப்போ இதுலேயே கொஞ்சம் நல்லா பெப்பர் பவுடரும் நம்ம ஆட் பண்ணிக்கிறோம். ஸோ ஒரு காரத்துக்காக நான் வந்து ஆல்ரெடி ரைஸ் வேக வச்சு எடுத்துக்கிறேன், ஆற வச்சு எடுத்துக்கோங்க. ஸோ எடுத்து அதை நம்ம மிக்ஸ் பண்ணுறோம். இப்போ இது வந்து நம்ம ஃப்ரைட் ரைஸ் பவுடரே கிடைக்குதுங்க கடையில். ஸோ அதை நான் ஆட் பண்ணுறேன். ஆட் பண்ணி கிண்டியாச்சுன்னா நம்ம டேஸ்டியான சுவையான எக் ஃப்ரைட் ரைஸ் ரெடிங்க. ஸோ கண்டிப்பாக இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களோட கமெண்ட்ஸ் என்னங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.